ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த ஒரு பொருளுக்கு இவ்வளோ டிமாண்ட்னே தெரியல. அது காரணம் பார்த்தீங்கன்னா ஹேரி பாட்டர் தான் தெரியும். பட்டு அவ்வளோ டிமாண்ட். ஏன்னா இப்போ எந்த கடைக்கு போனீங்கனாலுமே வந்து ஹேரி பாட்டர்ன்ற தேவை தான் கிடைக்கிறது கிடையாது. வந்து நானும் என் ஊர் திரையங்களை தேடிப்பட்டாச்சு. ஹேரி பாட்டர்ன்றதை கேட்டால் சாதகன்றதை ஹேரி பாட்டர் பார்த்தீங்கன்னா கிடையாது. நான் எதுக்கு இப்போ இந்த 2 பாக்ஸ் வந்து என்ஜாய் ஆகுறது ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகுறதுனே தெரியல. பட் ஆனால் இந்த கிடைக்கிற எல்லா ஒரு சின்ன சின்ன டாயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்த்து தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள இன்டர்ஜையில் உள்ள அந்த டாய்ஸை கம்பேர் பண்ணும்போது ஹேரி பாட்டரில் உள்ள அந்த ஃபங்கோ பாப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க. இந்த டாய்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வாங்கியிருந்தேன் தனியாக ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா இருந்ததை பார்த்தா வாங்கியிருந்தேன். ஸோ அப்போ எனக்கு இதோட டிமாண்ட் இப்படி தான் தெரியாது. பார்த்தா இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்கிறது இல்லை. ஒரு 4-5 நாள் அமேசானில் தேடி பார்த்து கடைசியாக ஒரு நாள் தேடி பார்க்கவும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருந்துச்சு அமேசானில். ஸோ ஸ்டாக் இருந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதை நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி இந்த ஹேரி பாட்டரில் இன்னும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. அப்படி அதை நான் காமிக்கிறேன். ஸோ ஆக்சுவலி இந்த ஹேரி பாட்டரோட கேரக்டர்ஸ் நேம்லாம் பார்த்தீங்கன்னா மறந்துச்சு. தப்பாக நினைக்காதீங்க, மறந்து போயிருச்சு. ஹேரி பாட்டர் திட்ட பார்த்தீங்கன்னா ரோன்னு நினைக்கிறேன். ரோனா மறந்து போயிருச்சு. பட் இவங்களை நான் பார்த்துருக்கேன் ஒரு 1-2 மூவிஸ்லாம், மறந்து போயிட்டேன். பட் இந்த டாய்ஸை பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ 2 ஹேரி பாட்டர் இந்த நம்ம பென்சில் பெண்ணை மாற்றுற மாதிரியும் ஒன்று நம்மளுக்கு அந்த சார்ஜிங் கேபிளை மாற்றுற மாதிரி. அப்புறம் அவங்களோட டீமில் உள்ளவங்களாம் இருக்காங்க. இல்லை பார்த்தீங்கன்னா 1 பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஹேரி பாட்டர் கிண்டதாய் ஒரு ஃபுல் பாக்ஸ் வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் தான் உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா வேறு செல்லர். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா வேறு செல்லரோடது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 டேஸில் தான் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மீதி கிண்டதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை இந்த கிண்டதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுவோம். ஸோ நான் வந்து இந்த முட்டை பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது. ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். உள்ள என்ன இருக்குது? ஓகே, ஹேரி பாட்டர். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹேரி பாட்டர் தான். சரி, ஓகே. ஸோ இந்த ஹேரி பாட்டர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முந்தி வாங்கினா இப்போ தான் தள்ளி வச்சுருவேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க, அந்த ஓரத்தில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஹேரி பாட்டரை பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துடலாம். ஓகே, பாருங்கள் சார், இந்த ஃபங்கோ பாப் ஸ்டைலில் அந்த ஹேரி பாட்டர் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதே பார்த்தா எனக்கு கேட்கலாம். ஆக்சுவலி இப்போ கடைசியில் இப்போ நம்ம இந்த வீடியோ ஓப்பன் பண்ணுற எல்லா டாய்ஸையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிற்க வச்சுருங்க. ஓகேவா? ஸோ இந்த சாக்லேட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓரமாக போட்டுடலாம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த முட்டை. ஸோ இதே மாதிரி எடுத்துடலாம். ஆக்சுவலி பார்க்குறதுக்கு இந்த எக் ஷேப்பில் மட்டும் வந்து ட்ரேவோடு இருக்கிறது பார்க்க அந்த ஃபில்ஸ் ஆக்சுவலி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு செகண்ட் டைம் நான் இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் செட் வாங்கியிருக்க திரும்ப ஹேரி பாட்டருங்க. மறுபடியும் பாருங்கள் ஹேரி பாட்டர். இது பாருங்கள், என்ன கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த ஹேரி பாட்டர் பொம்மையை யாராவது தேடும்போது நம்ம திரும்ப இதை பார்த்தீங்கன்னா செல் பண்ணிடலாம். இப்போ கண்டிப்பாக திரும்ப ஒரு வேளை இன்டர்நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதை யாரும் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு யாருக்கா ஹேரி பாட்டர் கிடைக்கலன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், 2 ஹேரி பாட்டர் இப்போ பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. அப்புறம் அந்த உடம்பு முட்டையெல்லாம் அந்த பக்கம் போட்டுடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன 2 இருக்குது, இந்த 1 எடுத்துடும். ஓகே, மாதிரி ரொம்ப எக்ஸைட் ஆகிற இந்த ஹேரி பாட்டருக்கு ஏனே தெரியல. ஓகே, அடுத்த வரிசையாக அடுத்த ஹேரி பாட்டரோட ஃப்ரெண்டு இங்கே பாருங்கள். பேர் பற்றி நான் மறந்து பேசி, இந்த பொண்ணோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த ஃப்ரெண்டு. ஸோ ஓகே, அடுத்து அப்படியே அதுக்கு நேர் பின்னாடி இருக்கிற அதே என்னோட எக்கு எடுத்துருவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த புக் மார்க் இருக்குது. புக் மார்க் தான் நினைக்கிறேன் பேர், புக் மார்க் தான். ஸோ இது ஏதோ ஒரு கேரக்டர் போட மறந்து போயிருட்டேன். ஆக்சுவலி கொஞ்சம் சீரியஸ் எனக்கு பிடிக்கும். அவங்களோட கேரக்டர்ஸை பார்த்தா ஞாபகம் வச்சுக்க முடியல, அவ்வளோ மறந்து போயிருது டக்குன்னு. இப்போ நம்ம வேறு நிறைய அனிமே எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுனால நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு போயிருது, மறந்து போயிருது. நான் பார்த்தீங்கன்னா தெரியல. இது பார்த்தீங்கன்னா புக் மார்க் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. சரி, ஓகே, இந்த முட்டையெல்லாம் ஒரு ஓரமாக போட்டுடலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற முட்டை இதே அதில் ஓப்பன் பண்ணிடலாம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹேரி பாட்டர். மறுபடியும் இந்த கண்ணாடி பையனே வந்துட்டு இருக்கானே, இந்த ஆரஞ்சு முடிக்காரன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 9 கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. 9 to 12 கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வர மாட்டுது. ஏன் ஐ திங்க் அதெல்லாம் வந்து ஃபாரின் நம்ம இந்த அமெரிக்காவில் உள்ள இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் நினைக்கிறேன். அந்த அவங்களோட வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கும் போல். இந்த இந்தியன் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த அந்த 3 கேரக்டர்ஸ் தவிர வேறு யாருமே இப்போ தான் கிடைக்க மாட்டேறாங்க. இது யார் இருக்கா?
கரும்பு இதுவா, இது பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்டல்னு நினைக்கிறேன், கேஸ்டல் ஸ்டிக்கரோடு இருக்கும். சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிடையாது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிண்டர்ஜாய். இது பல்காக வச்சு ஓப்பன் பண்ணுறது ஒரு தனி சந்தோஷம் தான். 1-2 வாங்கி ஓப்பன் பண்ணாலே ஒரு தனி சந்தோஷம் தான். அதில் பல்காக வாங்கி ஓப்பன். ஓகே கைஸ், நான் சொன்ன மாதிரி இந்த ஆரஞ்சு முடிக்கார பையன் பார்த்தீங்கன்னா வந்துட்டான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா மறந்து போயிட்டேன், ரோனா ஏதோ சம்திங் இருக்கும், மறந்து போயிட்டேன். ஸோ அந்த ஆரஞ்சு முடிக்கார பையன் தான் இருக்கான். அவனை பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபஸ்ட்டு ட்ரை பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஓகே, இதையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். ஓகே, இது உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் இருக்குது, அவங்களோட அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது பாருங்க, அது இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ அசம்பிளும் பண்ண முடியாது டக்குன்னு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல யார் இருக்கா, மறுபடியும் அதே புக் மார்க். அதே எனக்கு தெரிஞ்சு லிமிட்டடான இதான் பார்த்தீங்கன்னா இருக்கும் போல். எத்தனை 24 முட்டை வாங்கினா சரி தான், 54 முட்டை வாங்கினா சரி தான். லிமிட்டடான அங்கே உள்ளே என்ன இருக்குதோ அதான் கிடைக்கும் போல திரும்ப திரும்ப. நானும் அந்த அவர் பேர் என்னது, டம்பிள் டோர், அவர்லாம் கிடைப்பாருன்னு நினச்சேன். அவர்லாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது போல். சரி ஓகே, இங்கே ஏதோ அவுல் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. இந்த அவுல் கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் இருக்குது, ஒரு ரப்பர் பேண்டாக பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எதுக்குன்னு தெரியல. சரி, நம்ம எதுக்கும் அதை உள்ளே போட்டு மூடிடும். அவுல் எப்படி இது பண்ணுறது? ஓகே, ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குமா? சரி ஓகே, மாட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு முட்டை இருக்குது. பல்காக வச்சு ஓப்பன் பண்ணுறது தனி ஒரு சந்தோஷம் தான். ஓகே, திரும்பியும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஒரு புக் மார்க்கில் இந்த பென் பின்னாடி பென்சில் பின்னெல்லாம் மாட்டுறது அந்த ஒரு ஹாரி பாட்டர், அது பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. கிடச்சிருக்கு டாய்ஸ்லாம் நான் இப்போ தான் வச்சுருக்கேன். எதாவது இந்த முட்டையெல்லாம் வந்து என்ன சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக சுகர் வந்துடும். ஓகே, இது வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு முடிக்கார தம்பி தான் பார்த்தா இருக்காரு. ஓகே, அவரையும் வந்து அந்த உரமாச்சிடலாம். அடுத்து இந்த ஒரு எக்கு. ஓகே, இதுக்குள்ள யார் இருக்கா? இது நசுங்கி போயிருக்கும் போதே தெரிஞ்சுது. இதுக்குள்ளே இது பார்க்க நசுங்கி போயிருக்கும் போது தெரிஞ்சு. இப்போ உள்ள ஹாரி பாட்டில் தான் நசுங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு டாயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நசுங்கி போகும்போதே தெரிஞ்சிருந்து உள்ளே என்ன இருக்குன்ட்டு இந்த புக் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆக்சுவலி வரும்போதே பார்த்தீங்கன்னா அமேசான்காரன் பண்ண தப்பா இல்லை செல்லருக்காரன் பண்ண தப்பான்னு தெரியல. வரும்போதே டப்பா பார்த்தீங்கன்னா அப்படி அடிப்பட்டு நொறுங்கி இருந்து டப்பா இந்த நிலைமை கொண்டு வர்றதுக்கே சில டேப்லாம் போட்டு அதை எப்படி நிற்க வச்சு இந்த ட்ரெயினாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பக்கமாக கிடந்துச்சு. முட்டையெல்லாம் அப்படியே கிடந்து நான் யோசிச்சேன் ஒரு 24 இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இது அந்த இம்போர்ட் பண்ணும்போது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேரக்டர், அவங்களோட ஃப்ரெண்டு, இது பேர் மறந்து போயிடுச்சு. இது பேர் தான் ரொம்ப மறந்து போயிடுச்சு. ஹாரி பாட்டர் ரோன் தான் நினைக்கிறேன் இந்த பையன் பேர். ஓகே, அடுத்து மறுபடியும் அந்த கண்ணாடிக்காரன் ஹாரி பாட்டர் பேக் டு பேக். இவனே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 4ஆவது தடவை கிடைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்களோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை, அப்புறம் அந்த ரோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை, ஹாரி பாட்டர் பார்த்தா மொத்தம் 4 தடவை. சரி ஓகே, இதே மாதிரி ஓப்பன் பண்ணிடலாம். மறுபடியும் அந்த கேஸ்டில் ஷிட். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்தேன். சரி ஓகே, கடைசி 8 எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இது உள்ள என்ன இருக்குது? இதுவும் வந்து நசிங்கி கண்டிப்பாக ஹாரி பாட்டரில் உள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. தெரியும். அதாவது இந்த புக் மார்க் இருந்தாலே அந்த ஹிண்டர்ஜாயோட முட்டையை அப்படி தான் நான் உடஞ்சி போயிருது. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள ஹாரி பாட்டர் இருந்தால் மேக்ஸிமம் அந்த டேமேஜ் ஆகாது. இது பண்ணால் லைட்டாக டேமேஜ் இருக்குது. ஒரு வேளை இது உள்ள பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டரோ இல்லாட்டி யாராக இருக்கலாம், இல்லாட்டி திரும்பி புக் மார்க் இருக்கலாம். வெயிட்லெஸ் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஹாரி பாட்டரோட ஃப்ரெண்டு இது பார்த்தீங்கன்னா 3ஆவது தடவை பார்த்தீங்கன்னா கிடைக்குது.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தடவை நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 2 தான் பார்த்தீங்கன்னா வந்துருந்து. ஸோ மொத்தம் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 தடவை, ஹாரி பாட்டர் ஒரு 5 தடவை, ரோன் ஒரு 3 தடவை. ரோன் தானே அந்த பையன் பேர், மறந்து போயிடுச்சு எனக்கு கரெக்டாக. அது ஒரு 3 தடவை. எப்படின்னா ஓப்பன் பண்ணி வேஸ்ட்டு தான், எதுவும் கிடைக்காது எனக்கே தெரியும். சரி ஓகே. ஏன்னா அந்த டம்பிள் டோர் அவங்களாம் கிடைக்கவே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு ஆக்சுவலி டம்பிள் டோரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். பார்க்க கொஞ்சம் கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரியே பார்த்தா இருப்பார். ஸோ அதனால் பார்த்தா டம்பிள் டோர் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம இந்தியன் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா டம்பிள் டோர் அவங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடையாது. சரி ஓகே. இதை பார்த்தா நசிங்கி போயிருக்கு. கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா ஒரு புக் மார்க்கோட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ புக் மார்க்கில் இந்த இது கேஸ்டல் அதனால தான் நசிங்கி போயிருக்கு. ஓகே, நம்மளோட கலெக்ஷனில் 5வது ரோன் தானே, பேர் மறந்து போயிருச்சு. நான் திரும்ப அதே சொல்லிட்டுருக்கேன். சரி ஓகே. இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 தடவை கிடைக்குது. ஆல்ரெடி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கிறான். ஸோ அதோட சேர்த்து மொத்தம் 5. இப்போ அவங்க டீமே பார்த்தீங்கன்னா 5 பேர் பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டாங்க. இந்த மீதி 3 முட்டையிலையும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு தடவை கிடச்சாங்கன்னா 6 ஆயிரும். மறுபடியும் அந்த புக் மார்க்கா இல்லை பேஜ் மூவ் ஆகாமல் இருக்க போட கிளிப்பான்னு தெரில. தெரிஞ்ச புக் மார்க்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் யார் மறுபடியுமா? ஐயோ, இது மாட்டி இருக்கிறதுக்கே போர் அடிக்குது. அடுத்த தடவைலாம் ஃபாரின் வெப்சைட்லலாம் நம்ம ட்ரை பண்ணி இந்த டம்பிள் டோரு அதர் கேரக்டர்ஸ் கிடைக்கிற முட்டையெல்லாம் பார்த்து வாங்கணும். ஏன்னா இல்லாட்டி இதுலேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்ச் தான் விட்டாங்கன்னா ஒரு ஆள் டம்பிள் டோரில் பார்த்தீங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு ஆள் ஃபஸ்ட் பேட்ச்னால இப்படியா என்னன்னு தெரியல. பட் அவங்களெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்சில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த சீரீஸில் மெயினான ஒரு 12 பேரோ 9 மெம்பர்ஸோ காணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பேட்ச் கிண்டத்தில் பார்த்தீங்கன்னா வருது. ஆனால் நான் ஒரு பேட்ச் கிண்டர் மீன்ஸ் அந்த ஒரே சீரீஸில் வருது. நமக்கு ஒரு நெக்ஸ்ட் சீரீஸ் எதாவது வந்துச்சுன்னா கிண்டத்தில் இப்போ ஹாரி பாட்டர் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்லையும் தான் கிடையாது. ஒரு நெக்ஸ்ட்டு வர சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கிடைக்க வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு டம்பிள் டோர் அவங்களாம் பார்த்தீங்கன்னா வரலாம். டம்பிள் டோரில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு. டம்பிள் டோரை வந்து அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ முடிஞ்சால் ஃபாரின் கிண்டர் பார்த்தீங்கன்னா வாங்கி அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா போடுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன கொண்டதை கடைசியில் பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். இப்போ இப்போ நான் கொஞ்சம் ஸ்டிக்கரிங் வேலைகள் தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லை கரெக்டாக ஸ்டிக்கர் ஓட்டுறது மாதிரி மெயின். முந்தி தான் பார்த்தீங்கன்னா தப்பாக ஓட்டிடுவேன். ஆனால் பெருசாக அது பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தப்பாக ஓட்டினாலே அதில் ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா கணக்கு தெரியுது. ஸோ அதனால பார்த்து கரெக்டாக ஓட்ட வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், கரெக்டாக ஓட்டினீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த வேவ்ஸ்குள்ளெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓட்டினா பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஃபங்கோ அப்படின்னு அதெல்லாம் போட்டிருக்காங்க. பரவாயில்ல. இதை முந்தினா இதை கூட பார்த்தீங்கன்னா தூர விட மாட்டேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா தூர போட்டுருவேன். ஏன்னா இந்த பொம்மை வாங்கின அட்டைப்பட்டி அப்புறம் இந்த ஆக்ஷன் ஃபிகர்ஸு அந்த கார் எல்லாத்துக்கும் அட்டைப்பட்டியை சேர்த்து வச்சு இப்போது ரூமில் வந்து இந்த ஆக்ஷன் ஃபிகர்ஸ் வைக்கிறதுக்கே முதல்ல இடம் இல்லை. முழுக்க அட்டைப்பட்டி தான் இருக்குதே தவிர பொம்மை வைக்கிறதுக்கே இடம் இல்லை முதல்ல. ஸோ அதனால் இந்த முந்திலாம் இத்தனைக்கு இந்த முட்டையை கூட சேர்த்துட்டு இருந்தேன். இந்த முந்திலாம் வந்து இந்த ஹார்ட் வீல்ஸு ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியான முட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ முட்டையில் அந்த ஹிண்டரோட கவர் சொல்கிறேன், அந்த ஓடு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா வரும். அந்த ஹாரி பாட்டருக்கு ஒரு வகையில் வரும், ஜஸ்டிஸ் லீகு, டிசி, மார்வலெல்லாம் அதெல்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு வகையாக இருக்கும். அதில் பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் இப்போ தூர போட்டுனேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்து வச்சுருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இதோட எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருந்தா முந்தி மார்வலில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலாபரேஷன் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அதில் எப்படின்னா வந்து மார்வல் கொலாபரேஷனில் எப்படின்னா ஸ்டிக்கர் மார்வல் கொலாபரேஷனில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு கிண்டர் ஜாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அந்த கேரக்டர் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பேப்பர் எப்போ போட்டுருக்காங்க அந்த வந்து கிண்டர் ஜாயோட பாக்ஸ்லேயே இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பரில் கால் பண்ணிவிட்டு நீங்கள் தமிழ்லையா இங்கிலீஷ்லையா ஹிந்திலையா பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ எந்தெந்த அதை நம்ம அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கேட்கும். 1 அனுப்பிங்கன்னா இந்த லாங்குவேஜ், 2 அனுப்பினா அந்த லாங்குவேஜ் அப்படின்ட்டு. சில பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்திலலாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா சொல்லும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா லோக்கி கூட ஃபைட் பண்ணேன், நான் வந்து அல்ட்ரான் கூட ஃபைட் பண்ணேன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா சொல்லும். அதுகளோட ஸ்டோரிஸை பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா சொல்லும். ஸோ அது பார்த்தீங்கன்னா கேட்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா வரும். அந்த ஃபைட் நடக்கிற சவுண்ட் எஃபெக்ட்டு,
அவங்க பேசிட்டு போகிறது, அந்த ஹெலிகாப்டர் சுத்தம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எதுவும் பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க. அது மட்டும் அந்த சூப்பர் ஹீரோஸே பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பேசிட்டு வேறு போவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அந்த நம்பர் கூட பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர்னு நினைக்கிறேன். இப்போ அந்த நம்பர் கிடச்சா திரும்ப ஃபோன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அது ஒரு சூப்பராக எப்படின்னா வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கதை பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸே பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிற மாதிரி. அதில் வந்து ஹல்க்கு சொல்கிற கதையில் பார்த்தீங்கன்னா லோக்கி வந்து இந்த பேர் மறந்து போயிடுச்சு, அந்த இதோட பேர் டெஸ்ராக்டை வச்சு என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டான், டெஸ்ராக்டை வச்சு நான் கண்ட்ரோல் பண்ணிட்டான். ஸோ அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கதை பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நல்லா இருக்கும். தாருக்கு மொத்தம் 4 அவெஞ்சர்ஸ் தான். தார், கேப்டன் அமெரிக்கா, அயன்மேன், ஹல்க்கு. அதே நேரம் அதே ஃபாரினில் பார்த்தீங்கன்னா வேறே அவெஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்தது போல். எனக்கு அந்த டைமில் தெரில, இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஹாக்காய்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த மாதிரி ஞாபகம். பட் நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே கம்மி தான். அதே மாதிரி இன்னொரு மொத்தம் 2 கொலாபரேஷன் பண்ணியிருந்தாங்க. இல்லை இன்னொரு கொலாபரேஷன் என்ன பார்த்தீங்கன்னா அந்தந்த கேரக்டர்ஸ் உண்டு, அவங்களோட ஹெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த ஹெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஓடும், அந்த ஹெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று ஓடும். அது ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 3 தடவை பார்த்தீங்கன்னா மார்வல் கூட பார்த்தீங்கன்னா கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. இல்லை இன்னொரு கொலாபரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா கீச்சன் மாதிரி நம்மளே மேக் பண்ணுற மாதிரி. ஸோ மொத்தம் 3 கொலாபரேஷன். அப்புறம் டிசி கூட பார்த்தீங்கன்னா ஒருக்கா டிசி கூட பண்ணதில் பார்த்தீங்கன்னா இந்த டிசி கூட பார்த்தீங்கன்னா ஆமாம் டிசி கூட ஒருக்கா நான் ஜேம்ஸ் பாலம் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பால்லேயும் பார்த்தீங்கன்னா டிசி கூட பார்த்தீங்கன்னா ஒர்க்கா பண்ணியிருந்தாங்க. ஸோ சரி, நான் பேசிகிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லெந்தாக போயிடும். இந்த வீட்டில் வாங்கியிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் 4 ஹாரி பாட்டர், ரோனா சம்திங் அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 4. அதுக்கப்புறம் அந்த அவங்களோட ஃப்ரெண்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு 4. அந்த கேஸ்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 3. அப்புறம் கேஸ்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 3. அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 2. புக் மார்க்கில் அந்த கேரக்டரோட பேர் மறந்து போயிடுச்சு, வெள்ள முடி வச்ச ஒரு பையன். ஸோ அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 3. அதுக்கப்புறம் இந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 2. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடம். இது பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா அவுல், ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹாரி பாட்டர் அந்த பென் 2 பார்த்தீங்கன்னா பென்சில் பேண்டை மாற்றுறது. ஸோ நல்லா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா என் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அதே மாதிரி கலெக்ஷன் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போதைக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்வான்டாக இருக்குது. பட் பரவாயில்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க வச்சா பார்க்க நல்லாயிருக்கும். வரிசையாக வந்து இந்த எல்லா ஃபங்கா பாப் கேரக்டர்ஸையும் பார்த்தீங்கன்னா அடிக்க வச்சா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த இடம் அவ்வளோதான். இந்த இடம் முடிச்சுக்கிறேன். நான் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அன்பாக்ஷனை பார்க்குறேன். அது வரைக்கும் பை கைஸ். நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ ஆக்ஷன் இது புக்கும் வேண்டியதான் பை பண்ணலாமா, உங்கள் இன்ஸ்டா ஐடி இருக்கான்னு கேட்குறீங்க. கூடிய சீக்கிரத்தை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஐடியோட அப்டேட் பண்ண தரேன். ஆக்சுவலி இப்போ இன்ஸ்டா ஐடி தான் க்ரியேட் பண்ணிட்டேன். பட் அதில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்ட்டாக தான் போட்டு வச்சு தானே பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வீடியோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எடுக்கணும். ஸோ இப்போதைக்கு டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலுக்கும் போக வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கிறனால வந்து சரி எதுவும் பண்ண முடியல. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டா பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸ் கொஞ்சம் அப்லோட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா போட்டு விட்றேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம் என்கிட்ட இருந்தோம். ஸோ இந்த தான் இந்த முடிச்சுக்கலாம். நான் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பாக்ஸ் அது வரைக்கும் பாய் கைஸ். பாய்.